No. Oni ma oszczep. Die had ze al bezochten, hè? Ja, dat doe ik in het dorp. Dat nog niet zo dojeżdżać, tylko chcieli to te ludzie. Tylko chyba nie wiem. Nie będę wiedział trakcie. Dobrze. Nie mówcie to kopamy. Nie mogę. To ona doszła do wody. Ga weg dus. Zichtbaar maken. Blink. Je bent het. அங்கே பாருங்க தெரியுதா, அந்த மாதிரி ஒரு 50 வாட்டர் கேனை கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஏற்கனவே கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணேன், இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் நேரம் காலம் எதுவுமே கொஞ்சம் செட் ஆகலை. ஏதோ இந்த மாதிரி முடிஞ்சதை 1-2 செய்யலாம். நீங்களும் உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைங்க, குருவி வந்தால் குடிக்கட்டும்.